ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்க ஜெயலக்ஷ்மி. இப்போ நம்ம யங் ஜெனரேஷன்ல பாத்தீங்கன்னா நிறைய பெண் குழந்தைகளுக்கு மாதவிடாய் சரியா வர்றதில்ல. இரகுலர் பீரியட்ஸ் இருக்கும். மாதவிடாய் சம்பந்தமா பெண் குழந்தைங்க பாதிக்கப்படுறவங்க இல்லையா, அவங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்கா நீங்க செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா அவங்களுக்கு ஈஸியா கியூரபிள் ஆகிறதுக்கு ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இது எப்படி பண்றது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். நெய் ஊற்றிக்கலாம். வேர்க்கடலை ப்ளஸ் உப்பு கடலை இதை போடுறேன். சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். 2 ஏலக்காயை தட்டி போடுறேன். இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்சிருக்கக்கூடிய வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, இது ரெடி ஆயாச்சு. இதை இறக்கிக்கலாம். கடாய் சூடாயிடுச்சுங்க. நெய் விட்டுக்கலாம். தேங்காய் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, போதும். ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ தேங்காவை நம்ம இதில் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாங்களா? பெண்களுக்காக மட்டும் இல்லைங்க இது. ப்ரீமெனோபாஸில் இருக்கிறீங்க, 40 இயர்ஸ்க்கு மேலே இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கும் இது ரொம்ப நல்லது. செம்மையாக இருக்குது, வேறு லெவல். மேலும் இதே மாதிரி நான் பயன்படுத்திட்டு வர்றேன். நான் பெனிஃபிட் அடைந்த ஒரு விஷயத்தோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் தேங்க்யூ ஸோ மச். டாட்டா, பை பாய்.